இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அனிமல் கிங்டமோட ஃபைலம் கார்டேட்டாக்கு கிளாஸ் வைஸ் வந்து நம்ம எக்ஸாம்பிள்ஸ் ட்ரிக் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம மொத்தமாக 11 ஃபைலாஸ் இருக்குது. நான் வந்து ஃபைலம் கார்டேட்டாவில் மொத்தமாக 7 கிளாஸஸ் இருக்குது. அதோட எக்ஸாம்பிள்ஸை நான் ஒவ்வொரு கிளாஸஸ்க்காக சொல்ல போகிறேன். மீதி இருக்க ஃபைலாஸ்க்கெலாம் நெக்ஸ்ட் வீடியோ அந்த மாதிரி அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ இந்த ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி படிக்கிறதுல வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ட்ரிக் ஃபாலோ பண்ணால் அந்த நிமோனிக்கை கடைசி வரைக்குமே நம்ம வந்து அதே தான் ஃபாலோ பண்ணணும். ஒரு தடவை இன்னொன்று அவர்ஸ் இடத்துல டக்கு இது ஃபஸ்ட் லெட்டர் பார்த்துட்டு அது ஒரு அந்த மாதிரி ஃபாலோ பண்ணக்கூடாது. ஒரு தடவை படிக்கிறோன்னா லாஸ்ட் வரைக்கும் நம்ம அதே படித்தா தான் நம்மளால் அது ஞாபகமே இருக்கும். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ட்ரிக் யூஸ் பண்ணால் நம்ம எதுக்கு எதை வச்சோன்னே நம்ம கன்ஃபியூஸ் ஆயிரும். இந்த தப்பு நானும் பண்ணேன், நீங்களும் பண்ணாதீங்க. சரி, இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஈஸியாக நான் எப்படி படிச்சுன்றதை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்போ வந்து ஃபஸ்ட்டு கார்டேட்ஸ் வந்து யூரோ கார்டேட்ஸ், செஃபலோ கார்டேட்ஸ் அண்ட் வெர்டிப்ரேட்டான் 3 சப்ஃபைலமாக பிரியுது. இது எதை பேஸ் பண்ணி பிரிச்சிருக்காங்கன்னா நோட்டோகார்ட் பேஸ் பண்ணி பிரிச்சிருக்காங்க. யூரோ கார்டேட்டாவில் நோட்டோகார்டு வந்து டெய்லில் மட்டும்தான் இருக்கும், அதுவும் லார்வல் ஸ்டேஜில் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி செஃபலோ கார்டேட்ஸில் ஹெட் டு டெய்ல் இருக்கும் நோட்டோகார்ட். ஆனால் அது வந்து லார்வெல்லில் மட்டும்தானே இருந்துச்சு யூரோ கார்டேட்டாவில் நோட்டோகார்ட். ஆனால் இதில் வந்து பர்சிஸ்டன்ட் த்ரூ தி லைஃப். ஓகேவா? வெர்டிப்ரேட்டாவில் வந்து நோட்டோகார்டு வந்து எம்ப்ரியானிக் பீரியடில் இருக்கும். அது வந்து நோட்டோகார்டு வந்து வெர்டிப்ரல் காலமாக வந்து அடல்ட்ஸில் வந்து ரீப்ளேஸ் ஆயிரும். இப்போ யூரோ கார்டேட்ஸ்க்கு எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா தாசு. இந்த யூ வந்து யூரோ கார்டேட்ஸை வந்து நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். மீதி இருக்க தாஸ் வந்து டோலியோலம், அசிடியா அண்ட் சால்பா. அதே மாதிரி செஃபலோகார்டேட்ஸ்க்கு சீபால், கோலோஸ்ட்ரம்க்கு வந்து சீம்பால் சொல்லுவோம்ல, நிறைய பேர் சாப்பிட்ருப்போம், அந்த சீபால் வந்து சொல்லிக்கலாம். அதே மாதிரி பிராங்கியோஸ்டோமா, ஆம்ஃபியாக்சஸ், லான்செட் இந்த சீபால் கொடுக்கும். அதே இந்த யூரோ கார்டேட்ஸும் செஃபலோகார்டேட்ஸ் ரெண்டையும் சேர்த்து ப்ரோட்டோகார்டேட்ஸ்னு சொல்லுவாங்க. அது வந்து எக்ஸ்க்ளூசிவ்லி மரைன். ப்ரோட்டோகார்டேட்ஸ்னால் எக்ஸ்க்ளூசிவ்லி மரைன். இந்த எல்லா எக்ஸாம்பிள்ஸும் எக்ஸ்க்ளூசிவ்லி மரைன் அதில் தான் வரும். ஓகே, அடுத்து வந்து வெர்டிப்ரேட்டாவில் இன்னும் டிவிஷன்ஸ் இருக்குது. அது வந்து அக்னாத்தா அண்ட் க்னாத்தோஸ்டோமாட்டான்னு ரெண்டு டிவிஷனாக பிரியுது. அக்னாத்தானா லாக்ஸ்டா, க்னாத்தோஸ்டோமாட்டானா பியர்ஸ்டா. அது வந்து அக்னாத்தாவில் ஒரு கிளாஸ் இருக்குது, சைக்ளோஸ்டோமாட்டா. க்னாத்தோஸ்டோமாட்டாவில் வந்து ஒரு சூப்பர் கிளாஸ் இருக்குது, இன்னும் 2 சூப்பர் கிளாஸ் இருக்குது. அது பிசஸ் அண்ட் டெட்ராபோடா. பிசஸில் ஃபின்ஸ் இருக்கும், டெட்ராபோடாவில் லிம்ஸ் இருக்கும். பிசஸில் 2 கிளாஸ், அதான் கான்ஜெக்டிஸ் அண்ட் ஆஸ்டியக்டிஸ். டெட்ராபோடாவில் 4 கிளாஸ் இருக்குது, ஆம்ஃபிபியா, ரெப்டைல்ஸ், ஏவ்ஸ், மேமல்ஸ், ஆரம். ஓகே, ARAM இல்லை அரம்னு கூட வச்சுக்கலாம். ஓகே, இது இந்த மொத்தமாக 1, 2 and 4 மொத்தமாக 7 இருக்குது. 7 கிளாஸஸ் இருக்குது. இதுக்கு வந்து கிளாஸ் வைஸ் நம்ம எக்ஸாம்பிள்ஸ் படிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கிளாஸ் சைக்ளோஸ்டோமாட்டா. நம்ம வந்து சைக்கிளில் போகும்போது நமக்கு ஹெட்லைட் இருக்காது, பைக்கில் ஹெட்லைட் இருக்கும், பட் சைக்கிளில் போகும்போது நமக்கு ஹெட்லைட் இருக்காது. ஸோ நம்ம நைட் போகும்போது லேம்பை வந்து ஹேங் பண்ணிக்கலாம், அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். லேம்ப்ரே, ஹேங்குக்கு ஹேக் ஃபிஷ்ஷு. லேம்ப்ரேயோட அனதர் நேம் வந்து பெட்ரோமைசான். இங்கே பெட்ரோமாஸ் லைட்லாம் சொல்லுவாங்கள்ல, ஸோ லேம்ப் லைட், பெட்ரோமாஸ் அந்த மாதிரி லைட் பண்ணிக்கலாம். ஹேக் ஃபிஷ்னா மைக்சீன். இது எனக்கு பெருசாக எதுவும் தோணலை. ஹேக் ஃபிஷ்னா மைக்சீன் அப்படி நம்ம வச்சுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் கான்ட்ராக்டிஸ் வந்து STP கண்டிஷன். கிளாஸ் கான்ட்ராக்டிஸ்க்கு STP கண்டிஷன் அப்படி. கான்ட்ரன் இருக்கா, அப்போ கண்டிஷன் அப்படி. ஸோ STP கண்டிஷன் அப்படி. எஸ் வந்து ஸ்காலிடன், ட்ரைகன், பிரிஸ்டிஸ், கார்கார்டன். ஓகே, ஸ்காலிடனுக்கு டாக் ஃபிஷ், டான் அப்படி முடியுது, ஆனால் டாக் ஃபிஷ். ட்ரைகனுக்கு ஸ்ட்ரிங் ரே. நம்ம ரே ஆப்டிக்ஸ்லாம் கொஞ்சம் பிக் சாப்டரில் நம்ம ட்ரை பண்ணுவோம், அது ட்ரை வேணால் பண்ணலாம் அந்த மாதிரியான. ஸோ ஸ்டிங் ரே. பிரிஸ்டிஸ் ஷா ஃபிஷ், நம்ம ப்ரைஸ் கொடுக்கறத பார்த்தோம், ஸோ ப்ரைஸ் அப்படி வச்சுக்கலாம். பிரிஸ்டிஸ் ஷா ஃபிஷ். ஓகே, அண்ட் கார்காரோடன்னா கார்காரன் வந்து கிரேட்பா, கார்காரன் டான்னு கிரேட்டு அந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ டான் இதுவும் டான் தான் முடியுது, பட் கார்காரன் அந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ கிரேட் அந்த மாதிரி. ஓகே, அவன் சுறா மாதிரி வண்டே செல்லுன்னு ஓட்டுறான்ப்பா அப்படி, அந்த மாதிரி கிரேட் ஒயிட் ஷார்க். ஓகே, அவன் ஒயிட் கலர் கார் வச்சுருக்கான் அப்படி வச்சுக்கலாம். அடுத்து வந்து கிளாஸ் ஆஸ்டியக்டிஸ். அது வந்து ஆல்ரெடி நம்ம இதில் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருப்போம். இந்த ஆர்டராக வரனால இதில் திரும்பி நான் போட்டிருக்கேன். சிபிசி ஹெல்ப். சி வந்து கட்லா, பி பீட்டா, சி கிளேரியஸ், ஹெச் வந்து ஹிப்போ கேம்பஸ், இ எக்ஸோகாய்டஸ், எல் லேபியோ அண்ட் பி வந்து டெரோஃபைலம். இது கட்லா, பீட்டா ஃபைட்டிங் ஃபிஷ் நம்ம நிறையா இடத்துலலாம் நம்ம பார்த்துருப்போம். கிளேரியஸ் மகர், ஹிப்போ கேம்பஸ் சி ஹார்ஸ், எக்ஸோகாய்டஸ் ஃப்ளையிங் ஃபிஷ்,
எக்ஸோனா வேறு இடத்துக்கு பறந்து போகுது அப்படியாச்சு. லேபியோ ரோஹு. டெரோஃபைலம்னா ஏஞ்சல் ஃபிஷ்ஷு. இதெல்லாம் அப்படி டேரெக்டாக நம்ம படிச்சுக்கிற மாதிரி. பீட்டா ஃபைட்டருன்னு சொல்லுவோம்ல, அந்த மீன் வளர்க்குறவங்களாம் வளர்ப்பாங்க மோஸ்ட்டாக காமனாக. அதுக்கப்புறம் இது வந்து ஃப்ரெஷ் வாட்டர், மெரைன், அக்வாட்டிக்னு 3 இதாக வந்து பிரிச்சிருக்காங்க. அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சிஎல்சினா ஃப்ரெஷ் வாட்டர். கிளாஸுக்கு போகும்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக போவோம். சி வந்து எஸ் சவுண்டாக ஞாபகம் வச்சுட்டு சிஎல்சி வந்து ஃப்ரெஷ் வாட்டர். ஹீனா யாரை மேல் தானே நம்ம குறிப்போம். ஸோ மெரைன். ஓகே. பிபி நம்ம ஏன்னு கற்றும்போது பிபி வந்துடும். ஸோ அக்வாட்டிக் வந்து பிபி. ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து கிளாஸ் ஆம்ஃபிபியா. நெக்ஸ்ட் கிளாஸ் ஆம்ஃபிபியா வந்து ரேபிஷ். ஆம்ஃபிபியன்ஸ்க்கு வந்து ரேடிஷ் ரொம்ப பிடிக்கும். ரேடிஷ் ரொம்ப பிடிக்கும். ரேபிஷ் இல்லை, ஒரு ஆம்ஃபிபியாவில் ஒரு மாதிரி ரப்பிஷாக பிஹேவ் பண்ணுவாங்க. அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ரனானா ஆர்ஏ வந்து ரனானா ஃப்ராக். புஃபோனா டாட். ஐ வந்து இக்தியோபஸ்னால் லிம்ப்லெஸ் ஆம்பிபியன். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இது. அண்ட் எஸ் வந்து சாலமண்டர். ஹைலானா ட்ரீ ஃப்ராக். ட்ரீ லிசார்ட் இதெல்லாம் வரும். அப்போ வந்து அது கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஹைலானா ட்ரீ ஃப்ராக். ஹைட்டுனா ட்ரீ. ஹைலானா ட்ரீ ஃப்ராக் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே. இக்தியோபஸ் லிம்ப்லெஸ் ஆம்ஃபிபியன். இது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட், நல்லா பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் கிளாஸ் ரெப்டீலியாவில் வந்து பாய்சனஸ் ஸ்னேக்ஸ்ன்னு 3 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்ஸாம்பிள்ஸில் பாய்சனஸ் ஸ்னேக்ஸ்ன்னு போட்டு 3, மீதி இருக்கிறதுலாம் இன்னொன்று இருக்குது. பாய்சனாக இருந்தால் நம்ம பாவியாயிடுவோம். ஸோ நான் பாவி. பாய்சனாக நம்ம யோசிச்சோன்னா நம்ம வந்து பாவி ஆயிடுவோம். ஸோ நான் பாவி ஆயிடுவேன் அப்படின்னு நான் வச்சுக்கிறேன். ஓகே. நானா நஜா கோப்ரா. பிஏனா பங்காரஸ் க்ரைட்டு. விஐனா வைப்பர். ஓகே. அதுக்கப்புறம் அது இது போக இன்னும் எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது கிளாஸ் ரெப்டீலியாவில். அது வந்து C4 ஹேட். ரெப்டீலியானா அந்த லிசார்ட் இதெல்லாம் கெமிலியன்லாம் என்ன பண்ணோன்னா C4 பிளான்ட்ஸ் மேலே அதோட தொப்பி மாதிரி போய் உட்காந்துக்கிறோம் போல். அப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். தொப்பி மாதிரி போய் உட்காந்துக்கிறோம். C4 பிளான்ட்ஸோட ஹேட் மாதிரி உட்காந்துக்கிறோம். ஓகே. மொதல் 4 C இருக்குது. கெமிலியன், க்ரொக்கடைலஸ், கேலோட்ஸ், கீலோன். ஓகே. கெமிலியன் வந்து ட்ரீ லிசார்ட். நம்ம அங்கே ஒரு ட்ரீ ஃப்ராக் தான் வந்து ஹைலா. இது வந்து ட்ரீ லிசார்டு. ஓகே. அங்கே ட்ரீ ஃப்ராக் பார்த்தோம், இங்கே ட்ரீ லிசார்ட் பார்க்குறோம். அதே மாதிரி க்ரொக்கடைலஸ்க்கு க்ரொக்கடைல் தான். கேலோட்ஸ் வந்து கார்டன் லிசார்டு. நம்ம கன்ஃபியூஸே பண்ணக்கூடாது. கெமிலியன் தான் ட்ரீ லிசார்டு, கேலோட்ஸ் வந்து கார்டன் லிசார்ட். கெமிலியன் வந்து ட்ரீ லிசார்ட், கேலோட்ஸ் வந்து கார்டன் லிசார்ட். ஓகே. அது ஏதாவது க்ளூ இருந்தால் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, எனக்கு தெரியல. அதாவது கீழே ஒன்று வந்து டேர்ட்டில் டாய்ஸுமே நம்ம இங்கே கன்ஃபியூஸ் பண்ணுவோம். நான் சொல்கிறேன் அதை நான் சொல்லிட்டு சொல்கிறேன். அப்புறம் C4 முடிஞ்சிருச்சு. அப்புறமா வந்து ஹேட்டுக்கு ஹெமிடாக்டிலஸ் அலிகேட்டர் டெஸ்டுடோ. நம்ம வந்து சின்ன வயசில் ரேபிட் அண்ட் டார்டாய்ஸ் ஸ்டோரி தானே நம்ம படித்தோம். ஸோ அதான் நம்ம டெஸ்ட் எழுதும்போது போர்ஷனில் இருக்கும். டேர்ட்டிலுக்கு நம்ம இந்த ஸ்டோரி நம்ம படிச்சிருக்கோம். டார்டாய்ஸ் ஸ்டோரி தான் நம்ம படித்தோம். ஸோ அதான் நம்ம டெஸ்ட்டில் கேட்பாங்க. ஸோ டார்டாய்ஸ் டெஸ்டுடோன்னு வச்சுக்கலாம். டேர்ட்டில் அண்ட் டார்டாய்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகும், அதனால சொல்கிறேன். கீழோன்னு வந்து டேர்ட்டில். ஓகே. ஹெமிடாக்டிலஸ்க்கு வால் லிசார்ட். கேலோட்ஸ் வந்து கார்டன் லிசார்ட். ஹெமிடாக்டிலஸ் வந்து ஹோம்ஒர்க் வால் லிசார்ட். ஓகே. இது ரெண்டுமே சிடி, இது சிஜின்னு வருது. கேலோட்ஸ் கார்டன் லிசார்ட். கெமிலியன் மோஸ்ட்டாக நம்ம க்ரீன் கலர்னு இமேஜின் பண்ணியிருக்கனால ட்ரீ லிசார்ட். 2 நம்ம ஞாபகம் வச்சுட்டா மீதி ஒன்று நம்ம எழுதிடலாம். ஸோ அப்படி கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே. அதுக்கப்புறம் அலிகேட்டரே வரும். நெக்ஸ்ட்டு கிளாஸ் வந்து ஏவ்ஸு. அதில் பிசிபிபி பாயிண்ட் ஆஃப் வியூ பவுன்னு சொல்லுவோம். நிறையா சோஷியல் மீடியாலலாம் இருக்கும்ல. பிசிபி தான் நம்மளோட சப்ஜெக்ட்டு. இதில் பிசிபிபின்னு வருது. பிசிபிபி. ஓகே. பீனா பேரட்டு, சிட்டாக்குலா. பேரட் வந்து நம்ம மேலெலாம் வந்து ஏறி உட்காரும்ல. ஸோ பேரட் வந்து சிட்டாக்குலா. ஓகே. பி சைலண்ட். ஆஸ்ட்ரிச் வந்து ஸ்ருதியோ. அதாவது ஒரு ஸ்ருதின்னு ஒரு பொண்ணு வந்து ஹைட்டாக இருக்கும், ஆஸ்ட்ரிச் மாதிரி இருக்குது, ஹைட்டாக இருக்குது. அப்படி அந்த மாதிரி நான் அப்படி தான் படித்தேன். அந்த மாதிரி வச்சுக்கலாம். வல்ச்சருக்கு நியோஃப்ரான். நோ க்ளோஸ். நான் இதுக்கு தான் க்ளூ வச்சேன், பட்டு அது அப்படியே மைண்டில் வந்துருச்சு. அதெல்லாம் ரீட் பண்ணி பார்த்தா மைண்டில் வந்து வல்ச்சர் வந்து நியோஃப்ரான். ஓகே. பீஜியன் வந்து கொலம்பா. அப்படி பீஜியன் வந்து கொலம்பா. ஓகே. அப்புறம் க்ரோ வந்து கார்வஸ். ஆல்மோஸ்ட் சேம் ப்ரொனன்சியேஷன் மாதிரி இருக்கும். க்ரோ கார்வஸ்.
பீகாக் வந்து பாவம், அது நேஷ்னல் பேர்டுன்னு சொல்லி அடைச்சி வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி நேஷ்னல் பேர்டு அடைச்சி வைக்கல, ஏதாவது ஜூவில் போனால் நம்ம நேஷ்னல் பேர்டுன்னு சொல்லி நம்ம ரொம்ப ஆச்சரியமாக பீகாக் பார்ப்போம்ல, பாவம் பாவம் அப்படி அந்த மாதிரி வச்சுக்கலாம். பென் குயினுக்கு அப்டெனோடைட்ஸ், இது நோ க்ளூ, நம்ம ஞாபகம் வச்சு. பென் குயினுக்கு அப்டெனோ இல்லை பென், இங்கே 10 இருக்குது, பென் 10, ஸோ அப்டெனோடைட்ஸ். பீஜியனுக்கும் பென் குயினுக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது. பீஜியன் தான் புறாவெல்லாம் பிடிச்சி குழம்பு வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கிளாஸ் மமாலியா. இதில் வந்து நிறையா இருக்குது, லயன், டைகர், இதெல்லாம் நமக்கு நார்மலாகவே தெரியும். கொஞ்சம் யூனிக்காக இருக்கிறது மட்டும்தான் நான் எடுத்துகிறேன். ரேட்டஸ்க்கு ரேட் அப்படி ஈஸியாக இருக்குது. அதெல்லாம் நம்ம ஃபுல்லாக நம்ம மெமரிலாம் பண்ண வேணாம். அது நம்ம நார்மலாகவே நம்ம படித்தாலே நமக்கு புரியும். பட் ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நோட் பண்ண வேண்டியது தான் இதில் நான் கொண்டு வந்திருக்கேன். பிளாட்டிபஸ் டெரோப்ளஸ். ஆக்சுவலாக இது ஒன்றும் வந்து ஓவி பேரஸ்க்கான எக்ஸாம்பிளாக கொடுத்துருப்பாங்க நம்ம என்சிஆர்டியில். ஆர்னித்தோரைங்கஸ் பிளாட்டிபஸ். ஓகே, இது வந்து ஓஓபி. ஓகே, ஓவிபாரஸ்க்கு ஆர்னித்தோரங்கஸ் ஒரு இது பிளாட்டிபஸ். ஓகே, மேக்ரோபஸ்னால் கேங்கரு. அப்புறம் வந்து டெரோபஸ்னால் ஃப்ளையிங் ஃபாக்ஸு. ஈக்வஸ் ஹார்ஸ். இந்த பிளாட்டிபஸையும் டெரோபஸையும் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது, அதுதான் மெயின். ஆர்னித்தோரைங்கஸ் பிளாட்டிபஸ் வந்து ஓவிபாரஸ். ஓகே, ஓவிபாரஸ் பேர்டு. ஓகேவா, சாரி பேர்டு இல்லை, மேமல். அதுக்கப்புறம் மேக்ரோபஸ் வந்து கேங்கரு, டெரோபஸ் வந்து ஃப்ளையிங் ஃபாக்ஸ், ஈக்விஸ்னா ஹார்ஸு, பெலனோப்டரானா ப்ளூ வேல். இது அடிக்கடி கேட்குறாங்க, பெலனோப்டரா ப்ளூ வேல். ஓகே, அவ்வளோதான். மீதி இருக்கிறதெல்லாம் வந்து ரேட்டு, பேந்தரா லியோ, பேந்தரா டிக்ரிஸ், இது ஃபெலிஸு, இதெல்லாம் வந்து நமக்கே பேசிக்காகவே தெரியும். அது ஒரு இது வந்து கொஞ்சம் நோட் பண்ணணும். இந்த பிளாட்டிபஸ், இந்த டெரோபஸும் மேக்ரோபஸும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. அதனால தான் நான் இதை மட்டும் நான் எழுதியிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து மீதி இருக்கிற 10 ஃபைலமுக்கும் நம்ம தனித்தனியாக வீடியோஸ் போட்டுக்கலாம். இல்லைனா ஒரே வீடியோ போட்டு தனித்தனியாக ஷார்ட்ஸ் போட்டுக்கலாம். ஓகே, பாய்.